Hey guys, it's MS from MS Multi Review. So இன்னைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ட்ராவல் வீடியோ தான். அண்ட் இன்னைக்கு வந்து சாட்டர்டே அண்ட் நியூ இயர் முடிஞ்சு செகண்ட் டே நம்ம எனக்கு எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வால்பாறை போக போகிறோம். அண்ட் நம்ம வந்து ஒரு 6 பைக் அண்ட் 12 மெம்பர்ஸ் நம்ம கிட்ட போக போகிறோம். ஒரு இன்னைக்கு போயிட்டு சண்டே வர மாதிரி இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock ஆகுது. நிறைய பேர் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பைக்ஸ் வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுட்ருக்காங்க. அண்டு இன்னைக்கு வந்து கொஞ்சம் காலங்காலத்தில் நம்ம வந்து இன்னைக்கு எந்திரிக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே நம்ம 8 o'clock தான் எந்திரிப்போம். இன்றைக்கின்னு பார்த்து நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம். ஸோ இன்னும் நிறைய பேக் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அண்டு நிறைய செக் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ நம்ம வ்ளாக் தேவையான மைக்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அண்ட் நம்ம ஒரு 6:30 or 7 o'clock நம்ம நிறைய பேர் ரெடி ஆகி அண்ட் ஆல்சோ வந்து பைக்ஸை வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க, வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் சில பேர் இன்னும் ரெடி ஆகலை. சில பேர் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, பேக்லாம் வந்து கரெக்டாக பேக் பண்ணியிருக்காங்களா, எல்லா திங்ஸ் எடுத்து வச்சுருக்காங்களா, எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஜர்னி ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அண்ட் நம்மளோட சேனல் இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த எபிசோட் வந்து ஒரு 5 எபிசோடாக நம்ம பண்ண போகிறோம். ஒரு ரூம் டூர் அண்ட் ஆல்சோ வந்து அப் அண்ட் டவுன் வந்து ஒரு 2 வீடியோஸ் பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா 2 வீடியோஸ் வந்து அங்கே போய் தான் கான்செப்ட் ரெடி பண்ணி பார்க்கணும். ஸோ நம்மளோட சேனல் இப்போ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏழு வண்டி கிளம்புது. ஸோ லாஸ்ட்டாக ஒரு வண்டி வந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஒவ்வொரு வண்டிக்கு நம்ம வந்து 1000 rupees நம்ம வந்து பெட்ரோல் அடிச்சிருக்கோம். அண்ட் இந்த கடைக்காரனுக்கு ரொம்பவே லாபம் தான் சொல்லணும். ஸோ காலங்காத்தால வந்து மொதல் போனியே நம்ம போனியாக தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா செங்கப்பள்ளி எம்டிஎஸ் பீக்ஸில் இருக்கோம். ஸோ மற்ற பாய்ஸ்லாம் வந்து டோல்கேட் அங்கேயே வந்து ஐங்கார் பேக்கரி போயிட்டாங்க. ஸோ நம்ம அதை கடந்து ஒரு 3 or 5 kilometers வந்துட்டோம். ஸோ நம்ம இங்கேயே வந்து நம்ம வந்து மார்னிங் வந்து காஃபி அண்ட் வந்து ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நல்லா சூடாக இருக்குது இந்த டைமில். அண்ட் நிறையா வந்து காலிஃப்ளவரும் பிடிச்சிருக்காங்க இந்த இதில். ஸோ நல்லா க்ரௌட் இருக்குது இந்த ஏரியாவில், பார்த்தாலே தெரியும். இவங்க விளாக்ஸ்லாம் பார்ப்போம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியதான். இங்கே தான் போலாமாப்ல. ஒருவேளை இவங்களுக்காக அந்த கப்பல் ரைடருக்காக போவாங்களோ? ப்ரோ உங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இந்த டோல்கேட்லேருந்து, பெருந்துறையிலேருந்து. அங்கதான் மதிக்கிறோம். இறங்கட்டா இல்லை அதான் சொல்கிறாங்க. அதான் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நானும் அஸ்பாக்கும் அன்எக்ஸ்பெக்டடாக ஸ்ரீனி பிளாக்ஸ் நாங்கள் வந்து செங்கல்பள்ளி பெட்ரோல் பங்க்கில் பார்த்தோம். அண்டு நாங்கள் வந்து அவர் கூட வந்து கொஞ்சம் பேசிவிட்டு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃப்யூச்சர் பிளான்ஸ்லாம் பேசிட்டு ஒரு சின்ன கிளிக் எடுத்துகிட்டு அவருக்கு நாங்கள் பாய் சொல்லிட்டு எங்களோட ரைடை நாங்கள் கண்டினியூ பண்ணோம். அதான் வண்டி அதான் பிரச்சனை நினைக்கிறேன். சார் நம்ம இதை போய் பார்ப்போம். ஸோ ஐ திங்க் வந்து வண்டி அதான் ப்ராப்ளம் நினைக்கிறேன் அஃபீல் வண்டியில். கேஸ் அஃபீல் வந்த வண்டியில் எஃப்செட்டில் வந்து பிரேக் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து போகிறது ரொம்ப கஷ்டம் தான். ஸ்பீட் ஸோ இப்போ நம்ம வந்து அஃபீலோட வண்டியில் வந்து பார்த்திங்க நம்ம ஒரு சின்ன வந்து ஒரு டிஸப்பாயின்மெண்ட். அண்ட் இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பூரை தாண்டி நம்ம வந்து பல்லடம் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம பல்லடம் வழியாக போய் அதுக்கப்புறம் மங்கி ஃபால்ஸ் போகலாம். ஸோ அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போயே பார்த்தீங்கன்னா டைம் கொஞ்சம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்து ஒரு 2 o'clock போகிற மாதிரி தான் நம்ம பிளான் வச்சுருந்தோம். அண்ட் இப்போவே பார்த்தீங்கன்னா 11:30 12 o'clock ஆயிடுச்சு. அண்ட் இப்போ பார்த்தா ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது. இந்த கொட்டாக்கு முன்னாடிலாம் வந்து அந்தளவுக்கு டிராஃபிக் ஜாம் இல்லை. ஸோ இப்போ எல்லாமே சகஜமாக எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சாங்க. ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது. அண்ட் எல்லா திங்ஸையும் எடுத்துட்டோம். அண்ட் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிடவே இல்லை. அண்ட் இப்போ ரொம்பவே பசிக்குது. இப்போ போய் ஒரு 1 PM வந்து நாங்கள் வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட அதாவது சாப்பிட்லாம் இருக்கும்.
ஆலியார் டேம் கிட்டே நாங்கள் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அண்ட் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் கார் போகுது. அந்த ஒயிட் கலர் கார் வந்து ஃபஸ்ட்லேருந்து போயிட்டே இருக்குது. பட் எங்களுக்கு வழியே விட மாட்டேங்கிறான், போயிட்டே இருக்கான். ஸோ பரவாயில்ல. அண்டு இன்றைக்கி ரொம்பவே நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா நம்ம கேதர் பண்ண போகிறோம், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அண்ட் இந்த ஒன் டே நினைக்கிறேன், நாளைக்கு ஃபுல்லாக நம்ம வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த ஒன் டே ட்ராவல் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ண போகிறோம். ஃபாரஸ்டோட சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸில் கேதர் பண்ண போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு நம்ம வந்து ஒரு 100 or 200 கிலோமீட்டர்ஸ் அப் அண்ட் டவுன் நம்ம ஏறி இறங்கும் போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவ்வளோ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். ஒரு ட்ராவலோட எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக கேதர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பல்லடம் வந்துருக்கோம். இன்னொரு 6 கிலோமீட்டர் போனீங்கன்னா பல்லடம் தாண்டி நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போய் ஆலியார் டேம். பல்லடம்ல நம்ம வந்து பாஷித்தையும் அண்ட் ஆல்சோ அப்துல்லாவையும் நம்ம வந்து மீட் பண்ணோம். ஸோ அவங்க முன்னாடியே போயிட்டானுங்க. முன்னாடியே ப்ரோ ரைடர் நம்ம ப்ரோ ரைடர் பார்த்தீங்கன்னா பாஷித் தான் உட்காந்துருப்பாரு. பார்த்தீங்கன்னா ஆள் தெரியல போட்டு நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழ் தெரியும். ஸோ முன்னாடியே போயிட்டாரு. ஸோ இப்போ தான் வந்து மீட் பண்ணோம். அண்ட் இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வந்து ரீஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு நம்ம போவோம். இப்போ நம்ம வந்து ஆலியார் டேம் வந்துட்டோம். இங்கே தான் நம்ம வந்து லஞ்ச் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். இந்த ஆலியார் டேம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து லவ்வர்ஸ் கப்புள்ஸ் தான் எல்லாம் இருக்காங்க சுற்றியும் முற்றியும். அண்ட் நிறைய கடை இருக்குது. ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம்லேருந்து ஏகப்பட்ட கடை இருக்குது. டாய் ஸ்டோர் அந்த மாதிரி நிறைய கடை இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து கடை பார்த்திங்கன்னா தர்பார். ஸோ இங்கே தான் சாப்பிட்றோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ரவுண்ட் அடிக்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ் தான் இருக்குது. அது நம்ம கோயம்புத்தூர் கிட்டையே இருக்குது. நம்ம ரொம்ப தூரம்லாம் போகவே தேவையில்லை. ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் நம்ம கோயம்புத்தூர் கிட்டையே. அது முக்கியமாக பார்த்திங்கன்னா லவ்வர்ஸ்க்குலாம் ஒரு சூப்பரான இடங்க. அண்ட் ஃபேமிலிஸ் கூட பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடை இருக்குது. ஒரு சின்ன சின்ன கடையிலேருந்து பெரிய பெரிய கடை வரைக்கும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்ல கிளைமேட்டாக இருக்குது, நல்ல ரொம்ப கூலிங்காக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஆலியார் டேமில் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம இப்போ கிளம்பிட்டுருக்கோம். இப்போ கிளம்பும்போது மங்கி ஃபால்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 40 பெண்ட் இருக்குது. அந்த 40 பெண்டில் தான் நிறைய எக்ஸைட்மெண்ட்டான விஷயம்லாம் நடக்க போகுது நான் நினைக்கிறேன். போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வியூ பாயிண்ட் பாருங்களேன். இப்போவே மிஸ்ட்டு அந்த லைட்டாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மிஸ்ட்டு தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து ரோடு போயிட்டுருக்கு. கொஞ்சமாக நம்ம கேமரா ஆங்கிள்ஸ் அப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வளைச்சி எடுத்தோம். ஓகே, இப்போ நம்ம வளைச்சி எடுத்து பார்ப்போம் கேமரா ஆங்கிள்ஸ் அப்படி இருக்குன்னு. அண்ட் இன்னும் கொஞ்சம் ஒரு 2 or 3 கிலோமீட்டர்ஸ் நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போயிடுவோம். வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு மினிமம் 1 or 2 hours ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கடைசியாக ஒரு 8 மணி 9 மணிக்கு ரூம் போயிடலாம். அண்ட் ஃபைனலி நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் மங்கி ஃபால்ஸ்க்கு. இந்த டேர்ன் எடுத்தாலும் நம்ம மங்கி ஃபால்ஸ் போயிடலாம். ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ட்ரிஃப்ட் ஆகுதுன்னு. இதே மாதிரி ட்ரிஃப்ட் தான் நம்ம வந்து 40 பெண்டு நம்ம வந்து ஓட்ட போகிறோம். செம்மையாக ட்ரிஃப்ட் ஆகுது. இதோட கொஞ்சம் மோசமாக ட்ரிஃப்ட் ஆகணும் பெண்டிலெலாம். இப்போ நம்ம மங்கி ஃபால்ஸ் வந்துருக்கோம். ஸோ நம்ம இப்போ நம்ம மங்கி ஃபால்ஸ் இருக்கும். மங்கி ஃபால்ஸில் மெயினாக வந்து மங்கீஸ் நிறையா இருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மங்கீஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. அந்த கால் பாருங்களேன், அந்த ஒரு சின்ன மங்கியோட கால் பாருங்களேன் எப்படி உடஞ்சிருக்குன்னு. ஸோ அந்தளவுக்கு வந்து மக்கள் வந்து மங்கீஸை வந்து துன்புறுத்துகிறாங்க. பார்த்தாலே தெரியுது. அந்த குட்டியை வந்து அவங்க அம்மா வந்து பாதுகாத்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்குது. ரொம்பவே கஷ்டம்தான். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் திஸ் இப்போ நம்ம வந்து இப்போ 40 பெண்டில் இருக்கோம். இந்த 40 பெண்டில் தான் நம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் ரைடு வந்து பண்ண போகிறோம். ரோடெலாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. ஓட்டுறதுக்குலாம் சூப்பராக இருக்குது. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பைக் ரைடர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ரோட்டில் ரைட் பண்ணுறதுக்கெலாம் செம்மையாக அவங்க வந்து என்ஜாய் பண்ணி ஓட்டுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் ஓட்டிகிட்ருக்கோம். முன்னாடி ஒரு 4 பைக்ஸ் போயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நிறையா வந்து இந்த சினோரிஸ்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம மெதுவாக போயிட்டுருக்கோம். ஒரு 60 or 70 நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு சின்ன லேக் பாண்ட் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு இருட்டுருச்சுன்னா வைங்களேன் ரொம்பவே கஷ்டம். எப்படின்னா நம்ம பெண்டு திரும்பும்போது நைட்டு நம்ம பார்க்க முடியாது. ஸோ அதனால் முன்னாடி நம்ம ஒரு 6 o'clockலேயே நம்ம வந்து 40 பெண்டை முடிச்சுட்டு நம்ம அப்புக்கு போய் ஆகணும். அப்புக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணணும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாகவே பைக்லேயே நம்மளுக்கு வந்து ஃபுல் டைம் வந்து ஸ்பெண்ட் ஆகிடுச்சு. முடிஞ்சளவுக்கு நாங்கள் சீக்கிரமாக போயிட்டுருக்கோம். அண்ட் முன்னாடி 4 பைக்கில் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டாங்க. இப்போ நாங்கள் 5th and 6th நாங்கள் வந்துட்டுருக்கோம். 7th பின்னாடி வந்துட்டுருக்கு. அக்ராஸ் நாங்கள் 23 பெண்டை நாங்கள் கடந்து வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது வியூ பாயிண்ட்டை பாருங்களேன், எந்த அளவுக்கு சூப்பராக நேச்சுரல் அமைஞ்சிருக்குன்னு. என்ன தான் நம்ம வந்து காசு கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம பார்க்க முடியாது. இப்போ அரௌண்ட் பார்த்தீங்கன்னா 5:30 PM ஆகுது. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிஸ்ட். நம்ம 40 பெண்டை நம்ம வந்துட்டோம். 40 பெண்டை முடிச்சுட்டு நம்ம மேலே வந்துட்டோம். இப்போ நம்ம ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தாண்டினா வால்பாறை. அதுலேருந்து நாங்கள் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் போனால் எங்கள் ரூம் போயிடலாம். ஷோலியார் டேம் கிட்ட இருக்க ரூமு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ மிஸ்ட் வந்து கவர் ஆகிருக்குன்னு பாருங்களேன். ரைடர்ஸ்லாம் பட்டையை தீட்டிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க நல்லா வேகமாக. வேறு லெவல் ஃபன். பார்த்தீங்கன்னா ரைடர்ஸ்லாம் வேறு லெவல் ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு ரைடருக்கும் வந்து ரைட் பண்ணுறது தான் அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஃபன் அண்ட் அட்வென்ச்சர் எல்லாமே. அது அவங்களுக்கு அதான் பேஷனே தான். ஸோ நம்ம இப்போ மிஸ்ட் ஏரியாக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு ஃபுல்லாக அந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் மிஸ்ட் கவர் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நினச்சி பாருங்களேன், நாங்கள் ஒரு 7 மணி 8 மணி இருந்தால் ரோடு எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினச்சி பாருங்களேன். வந்து கண்டிப்பாக ஷொட்டர் கொண்டு வந்தாகணும், ஜாக்கெட்ஸ் கொண்டு வந்தாகணும், கைக்கு வந்து க்ளவுஸ் கொண்டு வந்தாகணும். ஸோ இதெல்லாம் மட்டும் இருந்தால் தான் இங்கெல்லாம் நம்ம சர்வே பண்ண முடியும். முக்கியமாக நம்ம வந்து காது தான் நம்ம வந்து பாதுகாத்தாகணும். அண்ட் நம்ம பாய்ஸ்லாம் வந்து அங்கே நின்றுட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐ திங்க் ஃபோட்டோ ஷூட்ஸுக்கு இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சோலா டேம் வந்திருக்கோம். அண்ட் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ஸோ நம்ம சின்னதாக ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். காலையில் வந்து ஒரு 7 o'clock வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அண்டு நம்ம டேம் போனோம். அண்டு ஆலியார் டேம் போனோம். ஸோ ஆலியார் டேம் போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போனீங்கன்னா ப்ளூ ஹில்ஸ் அப்படின்னு வந்து சொல்கிற அங்கே ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே தான் நான் போய் பார்க்கணும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நைட் ஆகிடுச்சு. ஸோ இந்த vlog 1 Day 1 vlog இன்னோட முடியுது. நாளைக்கு Day 2 பார்க்கலாம். Day 2ல் வந்து ரூம் டூரும் அண்ட் ப்ளஸ் ஒரு வீடியோவும் முடிஞ்சால் 2 வீடியோ நாங்கள் பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் டே பார்ப்போம். பாய்.